ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மனோதத்துவ கவுன்சில் அமைக்க திட்டம். 22 வயது இளம் வேட்பாளர் நிவேதா சேனாதிபதி வாக்குறுதி. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் கோவை மாநகராட்சியின் 97வது வார்டில் திமுக சார்பில் போட்டியிடும் 22 வயதே ஆன நிவேதா சேனாதிபதி தெற்கு மண்டல அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்தவர் திமுக போன்ற பெரிய கட்சியில் தனக்கு வாய்ப்பு வழங்கியதை பெருமையாக கருதுவதாகவும், தான் வெற்றி பெற்றால் சாலை, தெருவிளக்கு, வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்ப்பேன் என்றும், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மனோதத்துவ கவுன்சில் அமைப்பேன் என்றும் தெரிவித்தார். அடிப்படை தேவைகள் என்னென்னவோ அதை பார்த்து நாங்கள் ஒரு லிஸ்ட் வச்சுருக்கோம் ஏற்கனவே. அதில் இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் அது பண்ணுவோம். இப்போ ரோட் போடுறது, அதுக்கப்புறம் தெருவிளக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹவுசிங் யூனிட் மாதிரி இல்லை, அதனால பட்டா போட்டு தரணும்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் முதல் செய்யப்படுற காரியங்களாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, மனநலம் பற்றி ஏதாவது பண்ணணும் அந்த இடத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்மால் ஸ்கேலில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. சுகாதார நிலையத்திலேயே ஒரு கவுன்சிலர் இருக்கிற மாதிரி, சைக்காலஜிஸ்ட் இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கறது ஒரு ஐடியா மாதிரி வச்சிருக்கேன்.